சண்டே மார்னிங் நேற்று ஃபுல்லாகவே கிச்சனை கொஞ்சம் ரீஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பார்க்கும்போதே தெரியும், ஃப்ரிட்ஜ் இருந்த இடத்துல மைக்ரோவேவ் அவன் கொண்டு வந்து வச்சுருக்கோம் அண்ட் கவுண்டர் டாப்பு கொஞ்சம் ஃப்ரீ பண்ணியாச்சு. கம்மிங் லாங் வீடியோவில் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை, உருளைக்கிழங்கு மசாலா அப்புறம் தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணியிருந்தேன். உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு ஃபஸ்ட்டு பொட்டேட்டோ வேக வச்சுட்டு தோல் எடுத்து மசிச்சு வச்சுட்டேன். அப்புறம் எப்பயும் போல் தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணிட்டேன். கையோட தேங்காய் சட்னியும் அரைச்சி வச்சாச்சு. கடைசியாக நல்லா மொறுன்னு தோசை சுட்டுட்டு சூப்பராக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாச்சு. லிண்டோ பியூட்டி கேர் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து ஹைபிஸ்கஸ் ஹேர் க்ரோத் ஆயில் அண்ட் ஷாம்பூ ரிவ்யூக்காக சென்ட் பண்ணியிருந்தாங்க. பாஸ்ட் 1.5 மந்த்தாக யூஸ் பண்ணிட்டு தான் என்னோட ஹானஸ்ட் ரிவ்யூ ஷேர் பண்ணுறேன். 15+ நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணி ஆயில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறதுனால ஹேர் ஃபாலை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். ஆல்சோ டேண்ட்ரஃப் அண்ட் இச்சி ஸ்கேல்ப் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஆயில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஓவர் நைட் விட்டுட்டு நெக்ஸ்ட் டே ஹைபிஸ்கஸ் ஷாம்பு யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா முடி பார்க்க நல்லா பவுன்சியாக சூப்பராக இருக்கும். டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் இருக்குது, செக் பண்ணிக்கோ.